கோல்டன் சுசித்ரா நர்சரிக்கு நான் போயிருக்கும்போது ஒரு புதர்லேருந்து ஒரு குருவி வந்துட்டு போகிறத பார்த்தேன். ஐ saw a bird frequently going into a bush in கோல்டன் சுசித்ரா நர்சரி. உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்தா அழகான ஒரு குருவி கூட இருந்தது. I just saw what was happening and saw a pretty bird nest inside. உள்ள 2 குட்டி பறவைகள் இருந்தது. அது அசைவை பார்த்தோம் வாயை திறக்கல. ஏன்னா அப்போ தான் அவங்க அப்பா அம்மா அதுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. The little birds did not open their mouths even though they felt some movement nearby because their parents have fed them very well. ஆனாலும் தொடர்ந்து கிளைய ஆட்டிகிட்டே இருந்ததுனால ஒரு குருவி மட்டும் வாயை திறந்தது. But still there was continuous movement, so a chick opened its mouth. I did not want to disturb it, so I left the place. நான் கூண்டுக்குள்ளே விரலை வச்சதும் ஒரு குருவி வேகமாக அதோடைய பார்வையை என் பக்கம் திருப்பிச்சு. When I put my finger into the nest, a little bird turned towards me angrily. நான் இதை ஒரு திங்கக்கிழமை அன்னைக்கு பார்த்தேன். I saw this on a Monday.